ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மழை காலமா சளி பிடிச்சிருக்கா? சரி வாங்க, நம்ம உடனே ஒரு ஹோம் ரெமெடி ரெடி பண்ணி உடனே நம்ம ரெடி ஆகிறதுக்கு, ஒரே நாள டக்குன்னு ரெடி ஆகிறதுக்கு இந்த இதை கஷாயத்தை செய்ய போறோம். ஒரு ஸ்பூன் சீரகம், பட்டை 1, லவங்கம் ஒரு 3, அதுக்கப்புறம் கொத்தமல்லி ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ஒரு எலுமிச்சம்பழம், தூதுவாழை, அதுக்கப்புறம் கருந்துளசி, நெக்ஸ்ட் இது பாத்தீங்கன்னா கற்பூரவள்ளி. இந்த கற்பூரவள்ளி, அதுக்கப்புறம் 2 இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு 3 பூண்டு. இதோட கொஞ்சம் மஞ்சள் போட்டு ஒரு கஷாயம் ரெடி பண்ண போறோம். நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா, இஞ்சி பூண்டை நசுக்கிட்டு, மிளகு நசுக்கிட்டு, 1 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சது எல்லாத்தையும் கொதிக்க வைக்க போகிறோம். ஒரு எலுமிச்சை பழத்தை 4 கட் பண்ணி போட்டு அதையும் கொதிக்க வைக்கிறதுக்கு போட்டுக்க போகிறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள். அவ்வளோதான், கொதிக்க வச்சாச்சு. பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு. 1 டம்ளர் தண்ணி 1/2 டம்ளர் ஆகிற வரைக்கும் கொதிச்சுட்டு பின்னாடி நம்ம அந்த கஷாயத்தை எடுத்து குடிச்சிடலாம். பாய், தேங்க்யூ.